Hello friends, welcome to our channel Kovai PK's Kitchen. Hello friends, இந்த இன்ஸ்டா பேஜில் வந்து கோல்டு ப்ராசஸ் சோப் மேக்கிங் பற்றியெல்லாம் சொல்லித்தராங்க அட் மினிமல் காஸ்ட். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், போய் பாருங்கள். நாளானிக்கு ஒரு சோப் மேக்கிங் கிளாஸ் பண்ணுறாங்க, அதோட டீட்டெயில்ஸ் தான் இது. அவங்க இன்ஸ்டா பேஜில் போய் என்கொயர் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் பேஜ் லிங்க்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஸ்மைலிஸ், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு வந்து மூணு உருளைக்கிழங்கு வந்து நான் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸு, ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் சோள மாவு எல்லாம் போட்டு கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு, நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு போட்டனால கொஞ்சமாக போட்டேன், நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்போ நீங்கள் செய்கிறீங்களோ அப்போ எடுத்துக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மேலே வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க சப்பாத்தி மாதிரி. எண்ணெய் எதுவும் போட வேண்டியதில்லை, எண்ணெயோ மாவோ எதுவும் போட வேண்டியதில்லை. நீங்கள் வெறும் இதில் ரோல் பண்ணிங்கன்னா வராது, அதனால தான் பிளாஸ்டிக் ஷீட் போட்டு ரோல் பண்ணுறேன், ஒட்டிக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் போட்டுக்கோங்க. எங்கிட்ட கட்டர் எதுவும் இல்லை, அதனால் வந்து நான் ஒரு பாட்டில் மாதிரி வச்சு அதோட இது வச்சு யூஸ் பண்ணுறேன். அப்புறம் பிளாஸ்டிக் ஸ்ட்ரா, அது வச்சு கண் வச்சுக்கோங்க, கண் வாயெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வாய் இதுலேயே வைக்கிறேன், நீங்கள் ஸ்பூன் வச்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இனி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்மைலிஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் நம்ம ஸ்மைலிஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த மாவு பிணையும் போது கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துனிங்கன்னா நல்லா மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பிரெட் க்ரம்ஸ் இருக்கனால கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும், அதனால் பிரெட் க்ரம்ஸ் நிறையா ஆட் பண்ண வேண்டாம், அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 பொட்டேட்டோக்கு வந்து ஒரு சின்ன கப்பில் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதே கப்பில் 1/2 கப் வந்து சோள மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம இது எப்போ வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறையா உருளைக்கிழங்கு போட்டு பண்ணிட்டீங்க, எண்ணெயில் ஃப்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருங்க. அப்புறமா கூட ரோல் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே தான் இதுவும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாஸ் வச்சு கொடுங்க. இப்போ நம்ம ஸ்மைலிஸ் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. சாஸோ மயோனைஸோ வச்சு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோவை பிகேஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.